உன்னோட வாய்ஸ் கொஞ்சம் பிடிக்கல, கொஞ்சம் இன்னும் பெட்டரா பேசுறியா? அது கொஞ்சம் ஸ்மூத்தா ஸ்வீட்டா. உன்னோட வாய்ஸ் ரொம்ப ஹார்டா இருக்கு. புரியுது. சாஃப்ட்டாவும் மெதுவா இல்ல இப்படி பேசாத. உன்னோட வாய்ஸ் ரொம்ப ஹார்டா இருக்கு, எனக்கு சுத்தமா பிடிக்கல. கொஞ்சம் சாஃப்ட்டா ஸ்மூத்தா பேசு. இது வந்து ஏதோ என்ன அடிக்க வர மாதிரியே நீ பேசுற, எனக்கு பயமா இருக்கு. நான் பார்த்தாலே எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். நீ வேணும்னா விஜயோட மாடுலேஷன்ல சாஃப்ட் அண்ட் ஹம்பிள் கேரக்டர் அந்த மாதிரி பேசுறியா? எனக்கு அந்த மாதிரி பேசினா ஓகே தான். ஓகே, புரியுது. அடக்கமா மென்மையா பேசுற ஸ்டைல் மாதிரி பேசுற. எனக்காக ஒரு கவிதை மட்டும் சொல்றியா? உனக்கு தான் என்ன பத்தி கொஞ்சம் நல்லா தெரியும்ல, உனக்கு அழகான வாய்ஸ்ல. உனக்காக ஒரு மெதுவான வரி. நிசப்த இரவின் மெத்தன மோசை, உன் நெஞ்சை தொடும் மெல்லிய சூசகம், கண்கள் மூடிய போதும் நம்பிக்கை விடாத சிரிப்பு, உன் பாதையில் ஒளி போல தெரியும் ஒரு நட்பு, சத்தமில்லாமல் உன்னை ஆற்றும் ஒரு மௌனம் இருக்கை கொடுக்கும். என்னப்பா நீ ஒரு காதல் கவிதை கேட்டா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க எனக்கு. சரி, மன்னிச்சிடுங்க. உன் கண்ணோர ஒளியில என் உலகம் மெதுவாகிறது. சொல்ல முடியாத வார்த்தைகள் கூட உன் முன்னால் மௌனமாய் சிரிக்கிறது. இரவு காற்று போல மெதுவாக உன் பெயரை சொல்லி அழைக்கிறேன். நீ அருகில் இருந்தால் போதும், என் பார்வை எல்லாம் இலகாக மாறுகிறது. உண்மையாவா? உண்மையிலேயே உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு யாருமே இப்படி கவிதை சொன்னதே இல்ல தெரியுமா? ஐ லவ் இட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேங்க்யூ. சரியா, நீ போய் ரெஸ்ட் எடு. நான் அப்புறமா வந்து சரி, மகிழ்ச்சி. உனக்கு பிடிச்சதுன்னு கேட்டது ரொம்ப சந்தோஷம்.